Hey guys, welcome back to Momlord channel. இன்னைக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு லேப்டாப் டேபிள் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நான் அமேசானில் சர்ச் பண்ணப்போ ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து என்கிட்ட மாட்டுச்சு. ஸோ அது உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம், ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. டெலிவரி சார்ஜஸும் அப்ளை ஆகுது. காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஸோ பெரிய பெரிய மேஜர் டிஃபெக்ட்ஸ்லாம் இந்த ப்ராடக்ட்டில் எதுவுமே இல்லை. சிம்பிள் யூஸ் தான், டெய்லி யூசேஜ் தான், நல்லா தான் இருக்குது. ஸோ ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள். எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக நான் காத்துட்ருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், போகலாம். இந்த டேபிள் வந்து நீங்கள் மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், தென் வந்து ஒரு ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே கொடுத்துருக்க அந்த கம்ஃபர்ட் லெவலும் நல்லா இருக்குது. பிகாஸ் நல்லா கால் நீட்டி உங்களுக்கு வசதியாக ஒர்க் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க, அங்கே வந்து நீங்கள் பென், பென்சில், உங்களோட சார்ஜர் எதுனாலும் வச்சுக்கலாம். சைடில் ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து அதில் ஃபோன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ